ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்கம் பேக் டு ஸ்மைலி தமிழ் டெக். இந்த வீடியோவில் ரியல்மி எக்ஸ்2 அன்பாக்சிங் மற்றும் ஃபுல் ரிவ்யூ தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ரியல்மி எக்ஸ்2 வர பாக்ஸ் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ஃபியூச்சர்ஸோட ஹைலைட்டடான விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்னாப் ட்ராகன் 730G அப்படிங்கிற ப்ராசஸ் யூஸ் பண்ணியிருக்கிறதையும் 64 மெகா பிக்சலில் கேமரா இருக்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல், அது கூடவே ஒரு டிரான்ஸ்பரண்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோனை ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்துடலாம். இது வந்து க்ரீன் கலர் வேரியண்ட். இது கூடவே நமக்கு ஒயிட் கலர் அண்ட் ப்ளூ கலருங்கிற இன்னொரு 2 வேரியண்ட், மொத்தம் 3 வேரியண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது பார்க்குறக்கு கிரேடியன்ட் மாதிரி நல்லா ரிஃப்ளெக்ஷனோட ரொம்பவே நல்லாயிருக்கு. கையில் பிடிச்சிருந்திங்கன்னா உங்களுக்கு நல்ல க்ரிப்பாக இருக்குது. இந்த ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. அதில் மேக்ரோ லென்ஸும் இருக்குது. ஃபோனோட ரைட் சைட் பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் இருக்குது. லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா வால்யூம் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஐஆர் பிளாஸ்டர்லாம் இல்லை. இதில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இன் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபாஸ்ட்டாக அக்யூரேட்டாக இருந்துச்சு. இப்போ ஃபோனை பூட் பண்ணிட்டு வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 30 வாட் ஊக் ஃப்ளாஷ் சார்ஜிங்கான அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 65% சார்ஜை வெறும் 30 நிமிஷத்தில் சார்ஜ் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதில் USB to Type C கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த பவுச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ள நல்லா ஃபிக்ஸ் ஆச்சு. கையில் யூஸ் பண்ணுறதுக்கு க்ரிப்பாக இருந்துச்சு. இதோட டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா 6.4 இன்ச் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பர் ஆம்லோட் பேனல். அதனால் கலர்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்பவே கிளாரிட்டியாக குவாலிட்டியாக இருக்கும். கலர்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும் மற்ற பேனல் கம்பேர் பண்ணும்போது. இந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா ColorOS 6ல் ரன் ஆகிட்டுருக்கு. இது வந்து Android 9 மேலே பில்ட் பண்ணுது. யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு, எந்த லேகும் இல்லை. இதோட ப்ராசர்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப் ட்ராகன் 730G. இந்த ப்ராசர் பார்த்தீங்கன்னா நல்லாவே கேமிங்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் விளையாண்டு பார்த்த வரைக்கும் கேம் PUBGயில் ரன் பண்ணி பார்த்தா ரொம்பவே நல்லா இருந்துச்சு, எந்த லேகும் இல்லை, ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் 3 ரேம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 4GB RAM அண்ட் 64GB ROM அண்ட் 6GB RAM அண்ட் 128GB ROM, 8GB RAM அண்ட் 128GB ROM, இந்த 3 வேரியண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் யூஸ் பண்ணிருக்கிறது பார்த்தீங்கன்னா 6GB RAM அண்ட் 128GB ROM, இந்த ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஏன்னா இதோட 730Gங்கிற ஸ்னாப்ட்ராகன் ப்ராசஸர் வந்து நல்லாவே கேமிங்க்கு பர்ஃபார்ம் பண்ணுச்சு. இதோட கேமரா செட்டப்னு பார்த்தீங்கன்னா குவாட் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. ப்ரைமரி கேமரா பார்த்தீங்கன்னா 64 மெகாபிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வைட் ஆங்கிள் சென்சார் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைட் ஆங்கிள் ஷாட்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு 2 மெகாபிக்சல் கேமரா பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட் ஷாட்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த இன்னொரு கேமரா பார்த்தீங்கன்னா மேக்ரோ லென்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ரோ ஷாட்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இதோட குவாட் கேமரா செட்டப் ரொம்பவே அருமையாக பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். இதோட கேமரா குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. 64 மெகாபிக்சல் எடுக்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வீடியோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4K வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். 4Kல எடுத்தோம்னா இன்னும் குவாலிட்டியாக இருந்துச்சு. இதோட கேமரா சாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். JBLோட ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒரு வீடியோ எடுத்திருப்பேன். அது ஃபுல்லாமே இந்த ஃபோனில் எடுத்தது தான். எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலீங்கன்னா மேலே இந்த கார்டு கொடுக்குறேன், நீங்கள் அந்த கார்டை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ போய் பாருங்கள். கேமரா குவாலிட்டி அருமையாக இருந்துச்சு. ஸ்லோ மோஷன் பார்த்தீங்கன்னா 960 FPS வரைக்கும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அது கூடவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ரோ லென்ஸுங்கிறது எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர், அதுவும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வைட் ஆங்கிள் ஷாட்ஸ் எடுக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கிளாரிட்டியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா 32 மெகாபிக்சலுக்கான செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான செல்ஃபிக்கு எடுக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல வெளிச்சத்துலேயும் கூட நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிச்சு. இதெல்லாம் சன்லைட் எடுத்த பிக்சர்ஸ் தான், அதுவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 mAhக்கான ஒரு பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 டேக்கு மேலேயே சார்ஜ் வரும். நீங்கள் ஒரு நார்மலாக யூஸ் பண்ணிங்கன்னா 1 டேக்கு மேலே வரும். இல்லை ஹெவியாக நீங்கள் யூஸ் பண்ணாலும் ஒரு கண்டிப்பாக 1 நாள் வரும். அதுக்கு மீறியே சார்ஜ் தீர்ந்துருச்சுனால இதில் ஒரு 30 வாட்க்கான ஊக் ஃப்ளாஷ் சார்ஜ் கொடுத்துருக்கங்காட்டி நீங்கள் சீக்கிரமாகவே சார்ஜ் பண்ணிக்க முடியும். ஃபைனலாக இதோட ப்ரைஸிங்னு பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியண்ட்டான 4GB RAM அண்ட் 64GB ROM, இந்த வேரியண்ட் பார்த்தீங்கன்னா 17,000 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. அண்ட் அடுத்த வேரியண்ட்டான 6GB RAM அண்ட் 128GB ROM, இந்த வேரியண்ட் பார்த்தீங்கன்னா 17,000 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. கடைசியாக 8GB RAM அண்ட் 128GB வேரியண்ட், இது பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் ரியல்மி எக்ஸ்2 வாங்கலான்னு ஐடியாவில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். அப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இந்த ஸ்மார்ட் ஃபோனை பற்றி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஓகேவா இந்த பட்ஜெட்டுக்கு, இல்லை வேறு ஏதாச்சும் ஃபோன்ஸ் ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது புது அப்டேட்ஸோடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். தேங்க்யூ.